பூர்ணிமா இந்த வாரம் எவிக்ஷனை நினைச்சு பயந்து நடுங்குறாங்க போல் இருக்கு. இல்லை எனக்கு மட்டும் தான் தோணுதா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தோணுதா? ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க மாயாட்ட. எனக்கு போதும் போதும், நான் வந்து ஒரு நல்ல பேரோட வெளியே போய் சில விஷயங்களை பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது வந்து எதுவுமே நடக்காதுன்னு தோணுது. ஸோ அதனால் வந்து நான் இந்த வாரம் எவிக்ட் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. நாமினேஷன் பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது இந்த வாரம் ரூல். நாமினேஷன் பற்றி பேசக்கூடாதுன்ற மாதிரியே எவிக்ஷன் பற்றி பேசலாமா, அது எனக்கு தெரியல. யார் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க, யார் எவிக்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது இன்டைரக்டாக நாமினேஷன் பற்றி பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி, யார் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க, யார் எவிக்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணாங்க. ஜோவிகா, பூர்ணிமாவுக்கு வந்து ஒரு பயம் வேதநாயகம்னா பயம் அப்படிங்கிற மாதிரி, எவிக்ஷன்னா பயம். அதை சமாளிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, கேட்டு பார்க்குறாங்க, இது பண்ணி பார்க்குறாங்க. இப்போ வந்து மாயாட்ட வந்து புலம்புறாங்க, நான் இந்த வாரம் போயிட்டேன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது இப்போ ஆன்லைன் ஓட்டு, ஏன்னா சாயந்தரம் நமக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 5 மணி ஆகுது, கிட்டத்தட்ட உறுதி ஆயிருக்கும். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து ஐஷுவா பூர்ணிமாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தீபாவளி சம்மந்தப்பட்டு எவிக்ஷன் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா பூர்ணிமா எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யார் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்களோ, இந்த வாரம் எவிக்ஷன் இல்லாமல் ஒரு என்ட்ரி மட்டும் இருக்குமோ? தா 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 தா